मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्व क्रममाक्रमणम्, त्यजत परेष्व क्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः, दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो, कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीत स्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्य धर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। वेद शास्त्र सुरक्षार्थं सन्यास तिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्य दर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। Thank you.
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकरा हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயம் காரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयं कारविन्दं मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வா வனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக உலகத்தை சூழ்ந்து மிகவும் சங்கடப்படுத்துற இந்த கொரோனா தொற்று நீங்க ஒரு முக்கியமான மருந்தா காஞ்சி பெரிவா ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபெரிவா அவர்கள் உபதேசிச்சிருக்கிற கோஸ்வாமி துளசிதாஸ் அவர்கள் பண்ணின ஹனுமான் சாலீசா அப்படிங்கிற ஸ்லோகத்தை ஸ்ரீமதி ஹேமா வைத்தியநாதன் அவர்கள் சொல்ல பெரிவா வானொலியில வழங்குறோம். இந்த ஹனுமான் சாலீசாவை கேட்டாலே எல்லா சங்கடங்களும் நீங்கும் அப்படின்னு பலன் சொல்லப்படுறது. அதனால நமக்கு இருக்கிற இந்த ரோகம் முதலான எல்லா கஷ்டங்களும் நீங்கி உலகம் நல்ல நிலைமைக்கு திரும்ப இந்த ஹனுமான் சாலீசா பாராயணத்தை நாம் எல்லோரும் கேட்டு பாராயணம் பண்ணி பலனடைவோம். பெரிவா சரணம். ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜே நிஜ மன முகுர சுதார பரணோ ரகுவர விமல யஷே ஜோதாயக ஃபலசார बुद्धिहीन तनु जानिके सुमिरौ पवन कुमार बल बुद्धि विद्या तेहु मोहिं हरहु कलेश जय हनुमान ज्ञान गुण सागर जय कपीसति हुलोक बुजाकर राम दूत अतुलित बल धामा अंजनी पुत्र पवन सुत नामा महावीर विक्रम बजरंगी कुमति निवार सुमति के संगी कंचन बरण विराज सुबेशा कानन कुंडल कुंचित केश हाथ व्रज औध्वजा विराजे कांधे मूंज जनेबू साजे शंकर सुवन केशरी नंदन तेज प्रताप महाजगवंदन विद्यावान गुणी अति चातुर राम काज करिबेको आतुर प्रभु चरित्र सुनिबेको रसिया राम लखन सीता मन बसिया राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की सूक्ष्म रूप धरि सियहि दिखावा विकट रूप धरि लंक जरावा भीम रूप धरि असुर संहारे रामचंद्र के काज सवारे लाय संजीवन लखन जियाये श्री रघुवीर हरष मुर लाये रघुपति कीने बहुत बड़ाई तुम मम प्रिय भरत सम भाई सहस वदन तुम रो यस गावे अस कहि श्रीपति कंठ लगावे
सनकादिक ब्रह्मादि मुनीषा नारद शारद सहित गहीषा यम कुबेर दिक्पाल जहाते कवि कोविद कहि सकै कहाते तुम उपकार सुग्रीव हिम कीन्हा राम मिलाय राजपद दीन्हा राम लक्ष्मण जान की जय बोलो हनुमान की राम लक्ष्मण जान की जय बोलो हनुमान की तुमरो मंत्र विभीषण माना लंकेश्वर भय सब जग जाना जुग सहस्र योजन पर भानु लील्यो ताहि मधुर फल जानो प्रभु मुद्रिका मेली मुख माहिम जलधि लांघि गये अचरज नाहिम दुर्गम काज जगत के जेते सुगम अनुग्रह तुमरे तेते राम दुवारे तुम रखवारे होत न आज्ञा पिन बेसारे सब सुख लहे तुम्हारी सरना तुम रक्षक काहू को डरना आपन तेज संहारो आपे तीनों लोक हंगकते कापे भूत पिशाच निकट नहीं आवे महावीर जब नाम सुनावे राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की नासे रोग हरे सब पीरा जपत निरंतर हनुमत वीरा संकट से हनुमान छुड़ावे मन ग्रम वचन ध्यान जोलावे सब पर राम तपस्वी राजा तिनके काज सकल तुम साजा और मनोरथ जो कोई लावे दासु अमित जीवन फल पावे जानो युग प्रताप तुम्हारा है प्रसिद्ध जगत उजियारा साधु संत के तुम रखवारे असुर निकंदन राम दुलारे अष्ट सिद्धि नव निधि के दाता असबर दीन जानकी माता राम रसायन तुमरे पासा सदा रघुपति के दासा अष्ट सिद्धि नव निधि के दाता असबर दीन जानकी माता राम रसायन तुमरे पासा सदा रहो रघुपति के दासा राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की तुम्हारे भजन राम को पावे जन्म जन्म के दुख बिसरावे अंतकाल रघुपति पुर जाई जहां जन्मी हरि भक्त कहाई और देवता चित तन धरई हनुमत से ही सर्व सुख करई संकट हरे मिठे सब पीरा जो सुमिरे हनुमत बलबीरा जय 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 हनुमान गोसाई जय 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 हनुमान गोसाई
कृपा करहु गुरुदेव की नाही। यह शत बार पाठ कर कोई छूट ही बंदी महासुख होई। जो यह पढ़े हनुमान चालीसा हो या सिद्धि साखी गौरीशा। तुलसीदास सदा हरि चेरा कीजे नाथ हृदय महाडेरा। कीजे नाथ हृदय महाडेरा। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की। जय बोलो हनुमान की। जय बोलो हनुमान की। जय बोलो हनुमान की। பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம கீர்த்தனம். இப்ப இந்த குழந்தைகளுக்கு உபநயனம் பண்றதுங்கிறது நான் ஒரு நானாவது வித்தியாசம். ஹயத்தில் காமம் உள்ள பிரவேசிக்கிறதுக்குள்ள காயத்ரி மந்திரம் பிரவேசித்து அந்த உபாசனம் பண்ணிட்டான்னா அது சீக்கிரத்தில் சித்தி ஆகிடும். அந்த வாலிபத்திலேயே எனக்கு 7 வயசுலேருந்து 14 வயசுல எனக்கு சாமான்யமாக லோக விவரம்ங்கிறது தெரியும். அதுக்குள்ள அவளுக்கு ஒரு காயத்ரி ஆவர்த்தி பண்ணி சித்தி பண்ணிட்டான்னா அந்த மந்திர சித்தி அவனுக்கு ஸ்திரமாக இருந்துட்டு இருக்கும். 7வது வயசுல கர்ப்பாஷ்டமோ 8வது வயசுலயோ உபநயனம் பண்ணி அதுலேருந்து வந்து ஒரு அதுக்கப்புறம் 16 வயசுக்குள்ள 15 வருஷத்துக்குள்ள கொஞ்சம் காயத்ரி நிச்சயம் ஆவர்த்தி பண்ணிட்டு ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுவாச ஆவர்த்தி பண்ணு அப்படின்ட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான்னா இப்படி தியானம் பண்ணு இப்படி மனசுல நினைக்கிறா இப்படி இருந்து குழந்தைகளாவே இருந்து பண்ணிடுவானோ அந்த அனுகிரகம் முதல்ல கிடைச்சி வரும். கிடைச்ச அனுகிரகம் ஆயுஷ் பிரச்சனை உனக்கு பின்னாலேயும் ஒன்றும் பாபங்கள் சந்திக்காம சமமா இருக்கலாம்ங்கிறது அது ஒரு முக்கிய உத்தேசம். அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் ஸ்ரீனா உபநேஷ்தானே விவாகம் பண்ணுறதுன்ட்டு அவளுக்கு லோகத்தினுடைய விவரங்கள்லாம் சுத்தத்தில் விசாரங்கள் ஏற்படுற வயசுக்குள்ளேயே அவளுக்கு இதெல்லாம் பர்த்தா பகு பகவான் ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு பிரதானத்தில் சுத்தம் லயிச்சுட்டானா அப்புறம் அவளுக்கு லோக விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் எட்டா அந்த பகுதியை இடத்துல ஒரு ஈஸ்வரனை அப்படியே அனுபவிச்சுட்டு இருக்கும் அது அப்படிங்கிறதுக்காக அவளுக்கும் 8வது வயசுலேயே ஒரு நமக்கு ஈஸ்வரன் நமக்கு பர்த்தாதான் ஈஸ்வரங்கிற மாதிரி ஒரு பாவனை அவங்க ஒரு நோன்போடு உண்டு குழந்தைங்க மகாராஷ்டிராவில் மாதிரி தெரிஞ்சாலே இந்த நோன்பு வரைக்கும் அதிகமாக இப்போ தமிழ் தேசியா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பண்ணுற நோம்பை காட்டிலும் இந்த தெலுங்கா மகாராஷ்டிராவில் மாதிரா தேசத்தால் அவர்ல இன்னும் நோன்பு வச்சு அது சில நோன்புகளில் கல்யாண ஆரத்துக்கு முன்பு பரமேஸ்வரனே பத்து வந்துட்டு உபாசனம் இல்லை நோன்புகள் சொல்லிட்டு கல்யாணம் ஆனது தூரம் பத்துவே பரமேஸ்வரன் விட்டு அது மாற்றி அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு நினைவு இருக்கு. அந்த மாதிரி பண்ற ஒரு கிரம பிரகாரம் 8வது வயசுலயே குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்றதுன்னு அதான் தெரியாதெல்லாம் சாஸ்திரத்துல ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நம்ம சீனாசிக்காக ஒரு ரேகலம் ரொம்ப படுத்ததா இருந்து அதான் நம்ம வேதங்கள் எல்லாம் எடுத்து இந்த மந்திரங்கள் எழுதிய பிரயோகங்களுமோ இந்த கல்யாணத்துல மந்திரங்கள்லாம் எழுதி நம்ம சொல்லிடுறோமோ அந்த மந்திரங்கள் எல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்தா விவசாய அந்த பார்த்த உடனே அவளுக்கு என்னப்பட்டது இதெல்லாம் வந்து வயசாகி ஒரு 20 வயசு 18 வயசுக்கு மேல இருக்கிற பெண்கள் கல்யாணம் பண்ணிண்டா அவ என்னென்ன சொல்லணுமோ அப்படி இருக்கிற மந்திரங்களா தான் இருக்கு இவர் இருக்கு மந்திரங்கள்லாம். அதனால ஏதோ பின்காலத்துல ஏதோ ஒரு ஆபத்தோ பத்தோ சந்தர்ப்பத்திலேயோ அப்படி ஒரு தர்மசாஸ்திரத்தில் இப்படி வந்து இந்த மாதிரி இந்த பழக்கம் இப்படி வந்துருக்கு குழந்தைகளா கல்யாணம் பண்றதுன்னு குழந்தைகள்னா கல்யாணத்துக்கே அர்த்தமே கிடையாது. அதனால அவளுக்கு வாஸ்தவமா ஒரு பிரேம புருஷன்னா பிரேம ஏற்பட்டு லவ் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் மேரேஜ் லவ் மேரேஜ் செய்யற மேரேஜ்ங்கிறது
இந்த குழந்தைகள் வந்து என்ன மரபாசி கல்யாணம் இருக்கு, நம்ம சாஸ்திரத்துல கிடையாது, வேகத்திலும் இல்ல, வேகத்தினுடைய மந்திரங்கள் எல்லாம் பார்த்தா அப்படிதான் அர்த்தம் வருது அப்படின்ட்டு ஏகஸ் மேரேஜ் ஏகஸ் ஒரு புத்தகம் ஒரு சில புத்தகம் ஏஜஸ் மேரேஜ் ஒரு புத்தகம் ஒரு புத்தகம் இருக்கா, அந்த புத்தகத்துல இந்த மந்திரங்கள் எல்லாம் ரிசர்ச் பண்ணி இதுலாம் இருக்கு. இந்த விவாகத்துல மூணு நாள் பிரம்மச்சரியம் இருக்கணும், அந்த மூணு நாள் பிரம்மச்சரியம் இருக்கணும், அந்த பிரம்மச்சரியத்துக்கு அப்புறம் வந்து வந்து அவளுடைய ஒரு பிரேமையா வச்சிருக்க பேர் ஸ்திரீபுஷ சொல்லுகின்ற வார்த்தைகளா என்னுடைய தொடர்பு வந்து உட்காரு அந்த மாதிரி அவனுக்கு வந்து இப்ப இவ்வளவு வயசா சென்று இந்த மாதிரி வயசானவாள் எப்படி பேசுவாளோ அந்த மாதிரி வார்த்தைகள் இருந்துருக்கு அந்த மந்திரத்துலன்ட்டு அவள் இதெல்லாம் எடுத்து எழுது. அதனால இது வந்து நமக்கு இந்த மாதிரி ஏதோ தவறுகளா வந்து இந்த பழக்கம் குழந்தைகள்ல பண்றதுங்கிறது வயசாக பண்றதுதான் வேகத்தில் இருக்கு அப்படின்ட்டு எடுத்து ஒரு புத்தகம் கூட போட்டிருக்க. அதுக்கப்புறம் அந்த புத்தகம் கூட அது சரியில்லைன்ட்டு இன்னும் சில பண்டிதாளா இருக்கிறவா சமஸ்கிருதத்தில் இங்கிலீஷ்ல போட்டா, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தில் அது சரியில்லைன்னு அதுக்கு சமாதானம் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் போட்டா அதுக்கப்புறம் அது சமாதானம். அதுக்கு அப்படியே வந்து ரெண்டு மூணு மேல் மேல் போட்டு சரி நாலஞ்சு பேர் எழுதினா, அப்புறம் பண்டிதாளர்கள் பேர் வந்து சிநேகத்தில் சொன்னதான் சரியில்லைட்டு அப்படி சொல்லி எழுதினா, அப்புறம் அது சரியில்லைன்னு பேர் எழுதினா, அப்படி ரெண்டு மூணு பிரகாரம் வந்து ரெண்டு மூணு வாதங்கள் வந்ததுனால அந்த காலத்தில் அது இருக்கும் அதுக்காக இல்லை அந்த அந்த அதில் இருக்கிற ஒரு பாயிண்ட் உதாரணம் இல்லை இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறதுக்காக நான் சொல்லிட்டு சொன்னேன். அதாவது இந்த ஒரு வாக்கியம் இருக்கு, சோமோதம் சர்வாதே கம் சர்வோதாம் அப்படின்னு ஒரு மந்திரம் தரித்திர காலத்துல ஒரு மந்திரத்தில் இருந்திருக்கு. சோமங்கிறவன் கந்தர்வனுக்கு இந்த கண்ணியை கொடுத்தான், கந்தர்வன் அக்னி நடத்துல கொடுத்தான், அக்னி இப்ப எனக்கு கொடுக்குறான் அப்படின் மஸ்தம் அசோகிமான் அப்படின்னு ஒரு வாக்கியம் முக்கியமான வாக்கியம் இருக்கு. அந்த வாக்கியத்துக்கு அர்த்தம் சோமங்கிறது அப்புறம் தர்மசாஸ்திரத்தில் எடுக்கிற காலத்துல ஒவ்வொரு குழந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் பொன் குழந்தைக்கும் இந்த சோமன் வஸ்திரம் கட்டிக்கிற வரைக்கும் சோமன் ஒரு தேவத்தை, அது மாதிரி துணி சுத்திக்க தெரிகிற வரைக்கும் துணி சுத்திக்க முடியாத லஜ்ஜை வர வரைக்கும் சோமனுடைய அதிகாரம், அந்த லஜ்ஜை வந்து ரிசி வர வரைக்கும் கந்தர்வனுக்கு அதிகாரம், அந்த கந்தர்வனுக்கு அப்புறம் மூணு வருஷம் வந்து அக்னிக்கு அதிகாரம், அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு அதிகாரம். அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு சேரம், அதுக்கப்புறம் தான் இவனுக்கு சேரம்னு தர்மசாஸ்திரத்தில் தனியாக சொல்லிருக்கு. அது இன்ன நேரத்துக்கு சேரம்னு சொல்றப்ப வேத மந்திரத்துல ரெண்டு வேத மந்திரம் மாதிரி இருக்கு, சோமஸ்பிரசமோதி வேதம் சர்வோதி வேத்ரஹன் சோமோதேகம் சர்வாயாதம் சர்வோதி அக்னே வைந்தமந்திரா சப்ராதாதக்னி மஸ்தமசோ இமாம் அந்த அக்னி எனக்கு கொடுத்தாருன்னு இருக்கு. இந்த ரெண்டு மந்திரம் இதே மாதிரி இருக்கு சமானமா தர்மசாஸ்திரத்தில் விவரம் சொல்றப்ப இந்த மாதிரி இந்த வருஷத்தினுடைய கணக்கு சொல்லியிருக்கு. அதனால மனுஷன் விவாகம் பண்ணிக்க வேண்டியது திருப்தியாகி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிற வேதத்தில் ரெண்டு மந்திரத்தையும் அனுசரிச்சு, அது தவிர தனித்தனியா வேத மந்திரங்கள்ல ஒருத்தர் பேசிக்க மந்திரங்களை பார்த்தோம்னா மூணு நாள் பிரம்மச்சரியம் இருக்கணும், ஒருத்தருக்கு அப்போ காமத்தில் ஏற்படக்கூடாது, அதுக்கப்புறம் நீ வந்து என்னுடைய தொடர் வேறு உட்கார்ந்து பிரார்த்திக்கணும், அது வேதத்தை அனுகிரகம் பண்ணணும், இந்த சம்பத்தி சரியா இருக்கணும்னு சொல்லணும், அப்படி வந்து இப்படி எல்லாம் சில மந்திரங்கள் அதுல இருக்கு. சின்ன மந்திரங்கள்லாம் நான் சொல்றேன் அந்த மாதிரி இருக்கு. இதை தவிர தர்மசாஸ்திரத்திலே மனுஷன சாஸ்திரத்திலே குமாரியானவள் ரிசியானதுக்கு அப்புறம் மூணு வருஷம் நிதீட்சத எதிர்பார்க்க வேண்டியது, அதுக்கப்புறம் ஊர்துவம்சு காலாய் அகஸ்மாத்து கேட்டுக்கிட்டே அர்த்தம் கேட்டுக்கிறேன்.
குமாரியானவள் மூணு வருஷம் எதிர்பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் தனக்கு எதிர்ப்பு தனக்கு தகுந்த பத்திய அதுக்கப்புறம் அடைய வேண்டியது அப்படின்ட்டு அவரோட வாக்கியம் இருக்கு. அதனால இவ்வளவு வாக்கியமும் வந்து இந்த ரெண்டு வேலை வாக்கியம் இந்த ரெண்டு வேலை வாக்கியத்துக்கு சோமண்ணா என்ன வந்துருவா என்ன அவளுக்கு எத்தனை வருஷம் அதிகாரம் விவரணம் பண்ண முடியாது வாக்கியம். அதுக்கப்புறம் ரிச்சு பெண்கள் ரிச்சு ஆனதுக்கு மூணு வருஷம் வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து அவ தனக்கு தகுந்த பத்தியே அடைய வேண்டியதுங்கிற வாக்கியம். இவ்வளவும் வேதம் ஸ்மிருதி அவ்வளவும் சேர்ந்து அபிஜான்ஸ்னா ஒரே அபிப்பிராயம் இருக்கு. அதனால இந்த இங்கே வந்து இந்த இதா வந்து திருக்கால் முதல்ல நம்ம தேசத்துக்கு வர காலத்துல வந்து அப்ப கொஞ்சம் தர்மம் நியாயம் கொஞ்சம் அக்கிரமம் பண்ற சமயத்துல கூட கொஞ்சம் பொட்டு கொச்சுட்டா அந்த பொண்ணை போடுறது இல்லையான்னு வச்சுட்டு இருந்தாலும் அதனால வந்து எல்லாருமே சின்ன குழந்தையா இருக்கிறப்ப பொட்டு கொச்சுட்டா நமக்கு இந்த குழந்தைக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பயன் வந்து அப்போ குழந்தைகள் வந்து கூட்டு கட்டினாள் அப்படிங்கிறது. அதனால தர்மசாஸ்திரத்திலேயே இல்ல இதுலயோ இல்ல வேதத்திலேயோ என்ன ஸ்பஷ்டமா இருக்கு. அதனால இந்த பழக்கமும் நமக்கு வந்திருக்கு. இந்த பழக்கம் எப்போ வந்துட்டா இங்க இந்த மாதிரி திருக்கோள் வந்து ஒரு 700 வருஷம் நம்ம தேசத்துக்கு அந்த காலத்துல அப்ப ஆரம்ப காலத்துல இன்னும் தர்ம நியாயமா இருந்திருக்காவா இது தேவகம் இருக்கு. அதனால அந்த காலத்துல தர்ம நியாயமா இருக்கிற காலத்துல பொட்டு கட்டுட்டு அப்புறம் சொல்லுவாங்க அந்த பொண்ணு அப்படின்னு வச்சிருந்தா போட்டு கட்டாய கொண்டு போய் இருந்துருவோம் அப்படின்ட்டு அவசியத்துக்காக இந்த கல்யாணம் இப்படி இருந்தது அப்படின்னுட்டு ஒரு தீர்மானம் பண்ணி அனுசரிச்சு இன்னைக்கு அந்த அபிப்பிராயமா இருக்கு. அதைத்தான் ஆதாரமா வச்சிருந்து ரெண்டு சகை நம்ம சிவசாமி இருவார் சுந்தரம் இருவார் கிருஷ்ணா இருவார் எம்ரங்காச்சாரியர் நாலு பேரும் இருந்து மைசூர் மகாராஜா திருவாங்கூர் மகாராஜா வண்டத்துல நிறைய பணம் வாங்கி ஏழு மனத்தை போட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சகை திருவாரூர்ல இருக்கக்கூடிய சகை ரெண்டு சகை நடத்தினா அந்த ரெண்டு சகை நடத்துலையும் இப்படிதான் தீர்மானம் பண்ணி ரெண்டு புத்தகம் போட்டிருக்கா வித்யானோட அபிப்பிராயங்கள்லாம் ஏன்னு அதை வச்சிருந்தா இது சாரதாசி தகுந்த காலத்துல நாங்கெல்லாம் வந்து மதத்துக்கு விரோதம் தர்மசாஸ்திரம் அப்படி இல்லை எங்க மதத்துக்கு ஹிந்து மதத்துக்கு வந்து குழந்தைகள் தான் கல்யாணம் வேணும் அப்படின்னு நாங்கெல்லாம் சொன்னப்போ இது வளர்ந்து இப்போ இதுக்காக ஏற்பட்டதில்லை இந்த சாரதாசத்துக்காக இது 30 வருஷத்துக்கு இங்கே ரெண்டு சபை தீர்மானம் ஆயிட்டு அதை பத்தி ரிலிஜியஸ் கொஸ்டனை பத்தி கேட்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தீர்மானம் ஆயிட்டு ரெண்டு வருஷம் வந்துட்டு நம்ம நம்மட பெரிய ஸ்தானத்துக்கு இருந்தால அப்ப சின்ன வயசுல அவளுக்கு சிஸ்டர் இருந்தவர் அப்ப அந்த காலத்துல சின்னவர் இருந்தவர் அப்புறம் தான் சின்ன பெரிய ஸ்தானத்துக்கு வந்த இவன் மூணு பேரும் சேர்ந்து இவன் மூணு நாலு பேரும் சேர்ந்து எம்எல்ஏரும் சேர்ந்து மகாஜாட்டிலும் சேர்ந்து பெரிய வித்தியாசம் வச்சு எல்லாருக்கும் 100 150 சம்பாவனை பண்ணி ரெண்டு சதை பெரிய சதையா காஞ்சிபுரத்துல ஒண்ணு திருவாத்துல ஒண்ணு காஞ்சிபுரத்துல வைஷ்ணவளுடைய முக்கியமான ஸ்தானம் திருவாத்துல ஸ்நாத்தாவுடைய ஸ்தானம் வச்சு இந்த ரெண்டு இடத்துலயும் பெரிய வித்தியாசம் வச்சிருக்கு. ஒண்ணு இதுக்கு அப்புறம் தான் தீர்மானம் வித்தியானதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு வெளியிட்டுட்டா. அப்ப வெளியிட்டது அப்ப வந்த பில்லெல்லாம் சின்ன ஒரு பில்லு கொண்ட ஒரு சட்டம் இருந்தார் அதெல்லாம் நிராகரணம் ஆயிட்டுது. ஆனா கடைசியில வந்து இதுல வந்து கவர்மெண்ட்ல சாரதாங்கிறவங்க கொண்டு வந்த சமயத்துல அப்பவும் 50 வருஷம் வச்சுக்கல. ஆனா கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் மெம்பர்ஸ் எல்லாம் இங்கே ஓட்டு கொண்டு போவோம்னு சொன்னா நாமினேட்டட் மெம்பர்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்ல இந்த காங்கிரஸ்காரா உத்தரவு கொடுத்துறாங்கிறதுக்காக காங்கிரஸ்காரருக்கு ராஜ்யம் தான் விட மாட்டோங்கிறோம் இந்த மதத்தையாவது எடுக்கிறதுக்கு அவ இஷ்டப்படி நான் வந்து சேர்ந்துருவோம் கவர்மெண்ட் கொஞ்சம் போனா பாரு மதம் தானே வருது இது கொஞ்சம் சகாய திருப்தி பண்ணுவோம் உங்க சோசியல் விசாரத்துக்கு நாங்க சகாயம் பண்ணிட்டோம் பாருன்னு காங்கிரஸ் காரத்துக்கு வந்து தெளிவு பண்ணுவோம் இளைஞர்கள அப்படின்னு சொல்லுவோம்னு நினைச்சிட்டு இந்த நாமினேட்டர் சிம்போசனுடைய பலம் போட்டுதான் அன்னைக்கு பேசாச்சு. அதுலயும் பாக்கி அப்பவும் பேசாகல அதுக்கு சீனாசி இந்த புத்தகத்தையும் எழுதி ரெண்டு சபையும் கூட்டி அதுக்கு ரெண்டு பேரும் எழுதிட்டு சொல்ல குமிந்தர் இந்த பில்லு ஆயிட்டோம் என்ன இருந்தாலும் கடைசியில மூட நம்பிக்கை தான் இருந்து இருக்கும் கடைசியில் கவர்மெண்ட்னுடைய பலத்தை வச்சுட்டு அப்ப பாஸ் ஆச்சு நம்ம ஹிந்து இருக்கவங்க எல்லாருமே ஆசை வச்சுட்டா இங்க இருந்து அதனால அது ஒன்றும் பாசாகல. கடைசியில இவ்வளோ கவர்மெண்ட்னுடைய பலத்தை வந்து சாரதா சட்டம் பாஸ் ஆச்சு. அது லௌகிக்கு அப்படி ஒன்றா போட்டோம் நான் இப்ப சாஸ்திரமா சொல்லிட்டேன் இப்போ எல்லாரும் பண்ண வேண்டியது ஆன உடனே கூட பண்ணப்படாது இன்னும் 3 வருஷம் கழிச்சுதான் மாப்பிள்ளை வேணும்னு தானே இப்ப நான் சாஸ்திரம் சொன்னேன் இப்போ
நித்திய உபன்யாசம் பண்ணி எடுக்கிறது ஏழு வயசுல இருக்கேன் ஏழு வயசுல இருக்கேன் இருக்கேன். சாஸ்திரம் சொல்றது ரிசல்ட்டுக்காக சொல்ல வரேன். இதெல்லாம் கொஞ்சம் இங்கிலீஷ் படிச்சு இதுல வாத்தியாரா இருந்தவாரம் கண்டிப்பான ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி அநேக பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் மனசுக்கு வாங்கிட்டு குழந்தைகளுக்கு சொல்றது அப்புறம் ஆகிட்டே இவன் மனசுக்கு ஒரு தீர்மானம் பண்ணி எல்லாம் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ஒரு உதாரணத்துக்காக ஒரு சின்ன பாயிண்ட நான் எடுத்து சொன்னேன். இப்ப நம்ம கல்யாணத்துல எட்டு விதமான கல்யாணம்னு வேறு பிராமணன் ஒரு கல்யாணம், பிராஜாபத்தின் ஒரு கல்யாணம், ஆசுரம்னு ஒரு கல்யாணம், காந்தர்வம் ஒரு கல்யாணம், ஸ்வயம்வரம் ஒரு கல்யாணம், இப்ப அநேக கல்யாணங்கள் உண்டு. பைசாக்கம் ஆசுரத்தை ஆசுரம் வேறையா ஆசுரம் ராட்சசம் பைசாக்கம் மூண்டுக்கேன்னா சரி. இப்படி இவ்வளவு கன்னியாசாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. இந்த கல்யாணம் ஸ்வயம்வரம் வேற, அதுக்கப்புறம் காந்தர்வ விவாகம் வேற, இப்படி எல்லாம் கல்யாணம் சொல்லியிருக்கு. அதுல எட்டுல பிராம விவாகம்னு அது ஒரு தனி விவாகம். அந்த பிராம விவாகம் கன்னிய தகப்பனார் தாயார் பார்த்து ஒரு வரனுக்கு தானம் பண்றது பிராம விவாகம்னு சொல்லுது. இவ்வளவு நம்ம அந்தந்த அதிகாரிகளுக்கு இந்த பிராமணர்களுக்கு சுயமரம் கிடையாது, சத்திரியர்களுக்கு சுயமரம் உண்டு. அந்த மாதிரி பாக்கிய குடியான வருணத்துக்கும் காந்தர் உண்டு, இன்னொன்ன வருணத்துக்கு இன்னொன்ன விவாகம்னு மட்டும் பிரிச்சிருக்கு. அதனால பிரம்மட்சத்திர விஷயம் எல்லாருக்கும் அந்த காலத்துல வேதாத்தியனம் பண்ணிட்டு எல்லாரும் வேத மந்திரங்களோட தான் வாத்தியான மந்திரம் சொல்லணும். அதனால மந்திரம்ங்கிறது ஜென்ரலா ஜென்ரல் பாப்புலேஷனுக்காக சாமானியமா பிரவர்த்திச்சது. அதுல ஸ்பெஷலா சில விவாகங்கள் இருக்கு. அதுல பிராம விவாகங்கிறது மாதா பிதாக்கள் பார்த்து கொடுக்க வேண்டியது, அப்பேற்பட்டது பிராம விவாகம்னு பேரு. பிராம விவாகம்னா பிராமணாதான் வேணும்னு அர்த்தம் இல்ல, பிராமணாளுக்கு வேற விவாகம் கிடையாது. அதனால பாக்கிய வருணத்துக்கு எல்லா விவாகமும் அதிகாரம் உண்டு, அவ்வளவுதான். யோகா பண்ண வேண்டியது இந்த பிராம விவாகம் மாத்திரம்தான் பிராமணாளுக்கு. எல்லா மந்திரத்துக்கு தான் வேதமே தவிர பிரம்மக்ஷத்திரிய விஷயம் எல்லாருக்குமே வேத மந்திரம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சின்னத்துல இந்த இது இருக்க இந்த பிராம விவாகத்துல அதாவது பிராமணன் ஒரு விவாகம் அதுக்கு லட்சணம் சொல்லிருக்கு. அந்த விவாக பிரயோகத்துல ஒரு மந்திரம் வேதம் அதுவும் வேத மந்திரம் தான். அந்த மந்திரம் என்னட்டா அந்த மந்திரத்தை இப்பவும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த பிராமியாகத்துல கந்தர்வ பூஜைன்னு ஒண்ணு பண்றோம். கந்தர்வ பூஜைன்னு சொல்லிட்டு அந்த கந்தர்வன் ஆராதனை பண்ணி அவனுக்கு பூஜை பண்ணி அவனுக்கு ஒரு மந்திரம், அதுவும் வேதத்துல இருக்கிற மந்திரம். இது இந்த சோமாவது கந்தர்வாயாங்கிறது எப்படி ஒரு வேதத்துல இருக்கோ அதே மாதிரி உதிர் ஸ்வாதோ விஸ்வாவசோ, விஸ்வாவசோன்னா கந்தர்வனுக்கு பேரு. அத்தகா இந்த கன்னி நடத்துல இருந்து ஹே விஸ்வாவசோ ஹே கந்தர்வா நீ வந்து நான் இவரை கிரகிச்சுக்கிறேன், அதனால நீ விலகணும் அப்படின்னு அவனுக்கு பிரார்த்தனை கந்தர்வனுக்கு பூஜை பண்ணி அவனுடைய அதிகாரத்துல வச்சுட்டு இருக்கா. அப்போ உள்ள அந்த அந்த வயசுல அந்த நிறையில கந்தர்வன் தான் அதிதேவத்தையா இருந்து அந்த சரீரத்தை ரசிச்சுட்டு இருக்கேன். அந்த சமயத்துல இப்ப நான் மனுஷனுக்கு நான் வாங்கினுட்டேன், நீ இதுல இருந்து விலகணும் அப்படின்னு கந்தர்வன் அதிகாரம் போனட்டா வஸ்திரம் தரிச்சதுக்கு அப்புறம் இந்த ரிசு வாரத்துக்கு முந்தி இருக்கிறது கந்தர்வனுடைய அதிகாரம். அந்த கந்தர்வனுக்கு போய் கந்தர்வ பூஜைன்னு பண்றோம், இது இந்த மந்திரத்தையும் சொல்றோம், அதுவும் அந்த கிரகம் எடுக்கிற மந்திரம். அதனால பிராம விவாகத்துக்காக ஏற்பட்ட மந்திரத்துக்கு இதெல்லாம் வந்து ரிலவென்ட் அப்படின்னு அர்த்தம் வருது நமக்கு. இப்போ ரெண்டாவது இந்த திருநிவர்ஷானந்தி விசேத குமாரி திருமதி விசதிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தானா வந்து பெண்கள் வந்து நான் என்னென்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவக்கூடாது. தாரா பிதிர்கிருதாயிருன்னு சீதை சொல்றப்ப கூட ராமாயணத்துல எனக்கு அப்பா பண்ணி வச்ச பொண்ணு அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சது அப்படிங்கிறது அவ்வளவு கௌரவம் எனக்கு. அதனால நானா இங்கே கல்யாணம் பண்ணிட்டேன்னா எனக்கு கூட அவ்வளவு பிரேமம் இருக்காது, அப்பா வந்து எனக்கு பார்த்து பண்ணி வச்ச ஒரு விவாக மனத்தினால அப்படி இருக்குதுன்னா அகஸ்திய ஆசிரமத்துல அந்த அத்திரி ஆசிரமத்துல ராமன் போற காலத்துல சீதை அனசூய இடத்துல சீனிட்டு இருக்கிற காலத்துல வந்து இப்ப ராமாயணத்துலாம் சொல்றாரு அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்றான்ட்டு இந்த மாதிரி விவாகத்தை சரியா அப்ப சத்ரியாவிலும் இந்த மாதிரி விவாகம் பண்ணிக்கலாம். அந்த அந்த மாதிரி இருக்க முடியாத காலத்துல எல்லாருக்கும் பொதுவா இருக்கிறதுனால இந்த பிராம விவாகத்துக்கு உதயசுவாச விஸ்வாசம்னு விஸ்வாசத்துக்கு கம்பீரவருடைய அதிகார காலத்துல தான் பண்ணணும். அது எப்போன்னு கிட்ட குழந்தை வஸ்திரம் தரிச்சதுக்கு அப்புறம் ரிப்பு வாரத்துக்குள்ள பண்ணணும் மட்டும். அதே கௌதம தர்மசூத்திரம்னு ஒவ்வொரு சூத்திரங்கள் பண்ணிருக்காங்கன்னு சொல்றப்போ ஒரு வீரர்கள் பிரதானம் பிராகிருதோ கன்னியாதானம்ங்கிறது ரிப்புவுக்கு வந்து தானம் பண்ணிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. இந்த இது இருக்க அவா தானா கல்யாணம் பண்ணிக்கூடாது குழந்தைகள், அதனால அவ பெரியவா அவளை பிதாவோ அல்லது பிராதாவோ இவன் ரெண்டு பேரும் தான் இருந்து ஒரு இதுக்கு கொடுக்கணும்.
அப்படி இருக்கு பிதாவும் கவனிக்கல அனைவரும் அப்படி இருக்கு அவன் யாரும் அசடா இருக்கான் கவனிக்கல வேற ஏதாவது தன்னை கவனிக்கல நாதியும் இல்லை அப்படின்னு இருந்தா என்ன பண்றது அப்படின்றது தானே அப்பவும் தான் வந்து ஆறாம் தன்னை பண்ணி கொடுக்குறாளான்னுட்டு உறுதியாக 3 வருஷம் வரைக்கும் ஒரு வீட்டு பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்கான் அது எல்லா வருடத்துக்கும் தான் இந்த வருடத்துக்கு இவங்க வாசனம் இல்லை அப்ப அதுதான் திரும்பி விவசாயம் நிதி சேத குமாரி இருக்கு மத்திய சுத்தின்னுட்டு தன்னை இன்னொருத்தர் கொடுக்கற இதாக தான் கொடுக்கணும் அதுக்குள்ள கூட தானா கூட இருக்கு ஆயிட்டா கூட தானா ஒன்றும் பிரவர்த்திக்கு பண்ணக்கூடாது அப்போ அவளுக்கு தோஷம் கிடையாது இன்னொரு கொடுக்காதனால கொஞ்சம் நாளாயிட்டு தானே அப்போ தோஷம் கிடையாதுன்னுட்டு அது சொல்லிருக்கே தவிர கொடுக்கறதா இந்த காலத்துல தான் அவளுக்கு பண்ணியாகணும் இவா விவாகம் பண்றது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒண்ணுக்கொன்னும் இருக்கிற இது அந்த மாதிரி காந்தர்வம் அந்த விவாகம் விவகாரம் கிரமாசனமான ஆசீர்வம் அந்த விவகாரங்களுக்கு கிரமமாகவே இந்த சிறியஸ்தே மனுஷனாகனா 3 அதிகாரத்துக்கு அப்புறம் 4வது மனுஷனுடைய அதிகாரம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அதனால இது புதுசா வந்து இல்லை இது வீட்டுக்கே இத்தனை வருஷம் தான் அவளுக்கு இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணின அப்படின்னுட்டு அந்த எளிய உபனிஷத்துல வரப்போ இருக்கு ஆகாத தன்னுடைய சம்சாரத்தோட கூட வந்து அறுவது அப்படின்னுட்டுலாம் இருக்கு சில இடங்கள்ல அதுக்கு கல்யாணம் நடந்திருக்குங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு பண்ண வேண்டிய விஷயம் முதல்ல இந்த வேத மந்திரத்துக்கோ கந்தர்வன வேலை சொல்ல முடியாத விவாக மந்திரத்துல கந்தர்வன வேலை சொல்ல முடியாத விவாக மந்திரமே ஒண்ணு இருக்கு அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு மந்திர ஒரு அர்த்தங்கள் எல்லாம் கொஞ்சம் கம்பேரிட்டிவா பார்த்து முதல்ல பார்த்தோம்னா ரொம்ப பயமா இருக்கு அச்சா அதுக்கப்புறம் இப்படி நம்ம சமாதானம் படிச்சுட்டு சொல்லணும் அதனால பிராமண விவாகத்துல இந்த மாதிரி 7 வயசு 8 வயசுக்குள்ளேயே அவளுக்கு லோக விவகாரங்கள்லாம் தெரியறதுக்கு முன்பே அவளுக்கு பத்தியும் பக்தின்னு பத்திய இடத்துல பக்தியா இருக்கணும்னு தெரிஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் பின்னால வந்து எந்த காலத்துலயும் அதே பக்தியானது இவளை அனுசரிக்கும் அப்படிங்கிறதுலாம் சாஸ்திரம் அந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு கொஞ்சம் இல்லை அடியோட போயிட்டு ஒண்ணுமே தெரியல நமக்கு பெரியவாளுக்கு தெரியல குழந்தைகளுக்கு தெரியல அப்படி இருக்கு அதனால ஒரு ஆர்கனைசேஷனாவது நமக்கு இருந்ததுன்னா அந்த குழந்தை காலத்துல இந்த ஐடியாக்கள்லாம் கொஞ்சம் நம்ம சொல்லி அது லோகத்துல எல்லாருக்கும் கொஞ்சம் பழக முடியாது செய்யுது நம்ம கல்ச்சர் என்னதுங்கிறத என்ன லெக்சர்னாலையும் புத்தகத்தினாலையும் ஒன்றும் நமக்கு திருமணம் பண்ண முடியாது அப்படியே அனுஷ்டானத்துல இருந்து காரணம் வந்து ஒரு இளம்புற சாணம் பண்ணணும் குழந்தைக்கு இது பண்ணணும் கொஞ்சம் அனுஷ்டானம் பண்ணணும் கொஞ்சம் பிராணாயம் பண்ணணும் கொஞ்சம் தியானம் பண்ணணும் 2 மந்திரத்தை ஆவர்த்தி பண்ணணும் கொஞ்சம் மடி வெட்டிக்கணும் ஆகாரத்துல இந்த மாதிரி சித்தியா இருக்கணும் கண்ட ஆகாரங்கள் சாப்பிடக்கூடாது கண்ட இடத்துல சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற பதக்கத்துல பண்ணுவாங்க கல்ச்சர் நிற்கும் தவிர பாக்கி பேப்பரும் லெக்சரும் லைப்ரரியும் இருந்துட்டுதானா ஏன்னா அழகுக்கு தான் இருக்கும் வாஸ்தவமான கல்ச்சர் ரசிக்கப்படுறதுன்ட்டு சொல்ல முடியாது அந்த மாதிரி இப்ப இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு நம்ம கல்ச்சர் உறுதியாகணுமானா இருக்கணுமானா உறுதியாக அப்புறம் கொஞ்சம் நீங்க இருக்கணுமானா இதே சில குழந்தைகளாவது எடுத்து கொஞ்சம் அனுஷ்டானத்துக்கு நம்ம கொண்டு வரணும் அவ ஒரு முறையில பேசிக் ஸ்கூல்னுட்டு அவ ஒரு அனுஷ்டானத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கா அது வந்து அவ ஒரு பழக்கத்துக்கு எல்லாம் நேரம் பழகணும்னுட்டு அது இருக்கட்டும் நம்ம கல்ச்சர் ஹிந்து கல்ச்சர் இருந்தாலும் அதை ரசிக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி அனுஷ்டானத்திலேயே தான் நாமும் கொண்டு வரணும் அதுக்கு சத்தமாக நம்ம செலவிக்கிறது ரொம்ப பெரிய அதிகமும் இல்லை இப்ப பாடசாலை வச்சு அநேக இடங்கள்ல அவசனுக்கு 5-6 வருஷம் வேலாட்சியனம் பண்றதுக்கு ஒரு பையனுக்கு 20-25 ஆயிடும் நேர அத்தியனம் பண்ணி ஒரு பாடசாலைக்கு மணியாடுற வேற சம்பளக்காரன் வாத்திய இது சமயக்காரன் வேற கட்டணம் வேற இதுலயும் பார்த்தோம்னா ஒரு இந்த நாள் 20-25 ஆயிடும் அதுக்காக ரொம்ப குறைச்சல் நாம் இந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்குறோம்னு நாம் சொல்றது அவளுக்கு நம்ம குறைச்சல் அதனால அதையாவது கொடுத்து அதுக்கும் வந்திருக்கு நான் ரெண்டு ஊர்ல பாத்துருக்கேன் அதனால இந்த ஊர்லயும் வரலாமோன்னு ஒரு ஆசை எனக்கு அது நேரம் பிரத்யமா பார்த்து குழந்தைகளை கேட்டுறேன் குழந்தைக்கு சந்தை இருக்குன்னு தோன்றது எல்லா இருக்கும் இங்க இருக்குன்னு எனக்கு ஆசையா இருக்கு இங்க நல்லா சந்தை இருக்குன்னு தோன்றது என்ன இப்ப எனக்கு நல்லா விவாதம் 50 வயல் குடும்பம் வச்சிருந்து ஆரம்பிச்சுட்டா மன்னார் விடலன்னா அப்ப 36 வயலுக்கு தான் இப்ப ரொம்ப சிரமப்பட்டு ஏறிட்டு இருக்கு பாதி பதினாறு என்ன பண்றது வந்து வேலை பண்ணிட்டு இருக்கேன் எப்படி இருந்தாலும் பையன் வந்த பையனை விட வேண்டாம் எங்களையும் இப்படி ஆகணும்னு பையனும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு விட்டோம் அதிகம் பண்றோம் நீங்க எப்படி இருந்தாலும் எங்களை விடாம ஆகிருக்கணும்னு பையன் கேட்டுருக்காங்க அப்படின்னா அதுக்குதான் வேலை பண்ணிட்டு இருக்கோம் இங்க அந்த மாதிரி 50 வயல் தானா வாலண்டியர் பண்ணிட்டு வந்து சேர்ந்துட்டான்னு சொன்னேன் அதனால இங்கே நிறைய பையன்கள் வரும்னா எனக்கு அபிப்பிராயம் இருக்கு அதனால இந்த அபிப்பிராயங்கள் தான் அதனால அந்த பையனும் கொஞ்சம் நல்ல பழக்கங்களை கொண்டு வந்து கொஞ்சம் அனுஷ்டானம் ஆச்சாரம் இதெல்லாம் கொஞ்சம் அனுஷ்டானத்து கொண்டு வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் பின்னாலே ஒரு வரமுறைக்காவது இருக்க முடியாது பண்ணிக்கணும் அதுக்கு நம்ம எல்லாம் ஒரு கைங்கரியத்தை நம்ம ஹிந்து கல்ச்சரை ரசிக்கிறதுக்கு வேண்டிய கைங்கரியத்துக்கு நம்ம ஒரு சேவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கூப்பிட்டது அது கொஞ்சம் பெரியவாளும் கொஞ்சம் சந்தோஷம் அவளும் கொஞ்சம் அந்த பிரயோகங்கள்லாம் அவளும் மனசுக்கு பார்த்துட்டு அதுல என்னென்ன இருக்கு அது வித்யாலயம் என்ன அர்த்தம் பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம மந்திர பிரயோகங்கள் என்னது
அப்படிங்கறது கொஞ்சம் சமஸ்கிருதம் இங்கிலீஷ் அதெல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் வேகம் இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு லெக்சரர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் அவளும் கொஞ்சம் கலந்து இதெல்லாம் தெரிஞ்சா அந்தந்த இடத்துல பையனுக்கும் ஒரு சமயத்துல போய் கொஞ்சம் விஷயங்களை சொல்றதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். அவளை தயார் பண்ணிக்கணும்ங்கிறதுக்காக கொஞ்சம் இப்ப காலேஜ் இருக்குன்னு சொல்ல நிறைய மனுஷாலும் இருக்கா அவளை ஒருத்தருக்கு கலந்து இதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம கல்ச்சர் அனுசரிச்சு குழந்தைகளுக்கு என்ன சொல்லணுங்கிறத அவளை கொஞ்சம் உபகாரம் பண்ணணும் அந்த காரியத்துல. அப்படின்னு இந்த ரெண்டு மூணு காரியத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் காதல முடியா சொல்லிடணும் அப்படின்னு பேசுறேன். மொத்தமா நான் எடுத்தாலும் இன்னும் பழசு வயசுங்கிறத இப்ப எவ்வளவு முன்னேறி போச்சு வெட்டவும் ஆகாசியமான போறதும் சந்திரம் போறதும் அது வரும் இது வரும் தரோடதான் போயிட்டு இருக்கு இன்னும் பழசு முடிஞ்சு முடிச்சு விழுந்துட்டு இருக்கேன் எல்லாம் பழசு இருக்கிறதா ஒண்ணு விழுந்துடுறா அப்படின்ட்டு அநேகமா நேரு முதற்கொண்டு அடிக்கடி திரும்பி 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 திருப்பி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா சென்டர்ல இருக்கிற மெம்பர்ஸ் முதற்கொண்டு எல்லாரும் இதுதான் சொல்லிட்டு இருக்கா என்ன பழசி வயசு வயசுன்னு சொல்லிட்டு இருக்கே இப்ப என்ன என்ன பழசா இருக்கா எப்படி போயிட்டு இருக்கிறதா இன்னும் பழசி வயசுன்னு பிடிச்சி எழுதிண்டு கஷ்டப்படுண்டு அழுகுண்டு அந்த அழுகளை எல்லாம் பிடிச்சி உத்தரவு கொடுத்துடல அப்படின்ட்டு இதுதான் ரொம்ப அடிக்கடி திரும்பி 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 திருப்பி எல்லாரும் இதுதான் சொல்லிட்டு இருக்கா. இப்ப பழசிக்காக வேண்டாம் புதுசிக்காக வேண்டாம் அதுதானே ஒரு உண்மை இருக்கா அதுக்கு பிரயோஜனம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம செய்யணும் புதுசாக இருந்தாலும் அப்படிதான் பழசாக இருந்தாலும் அப்படிதான். இப்போ அதுக்கு சென்டர் வந்தப்போ 2000 வருஷத்துக்கு முந்தைய இருந்தது பழசு பழைய காலம் தான் அது அன்னைக்கு என்ன சிலிண்டர் தான் அவனோட கூட வந்திருக்கிறான் மகஸ்தினி சிவன் இருக்கிறதுனா இந்தியாவில் நாங்கள் பார்த்தோம் இதுக்கு நாங்கள் அநேக தேசங்கள் வந்து பார்த்துன்னு வரோம் இந்தியாவில் என்ன எந்த சாமான் எங்கே ஓட்டாலும் அப்படியே போய் அப்படின்னு எழுதியிருக்கான் இங்கிருந்து பொய் சொல்றவங்க அத்தனையும் காணும் அப்படின்னு எழுதியிருக்கான். அவன் பார்த்ததுல இந்த கிரீக் ஒரு சமயத்தில் ரெண்டு மூணு பேர் வரப்போ பொய் சொல்றதையும் அத்தனையும் காணும் சாணம் போட்டது அப்படியே கிடைக்கும் இந்தியாவில் காரியமே இல்லை அப்படின்னு கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ட்டு எழுதியிருக்கேன். ஒத்தனை தொடர் சம்பந்தம் இல்லாதான் எழுதியிருக்கேன் முந்தைய வாங்கினா இங்கே வச்சு வாங்கினா அப்படி நீங்கள் கேட்டுக்கலையா இப்படிதான் எழுதியிருக்கேன். இப்போ எல்லாரும் பொய் சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டேன் எல்லாரும் பிச்சாக்கிட்ட ஆரம்பிச்சுட்டான் இது ரொம்ப புதுசிப்போம் அதனால இந்த பயசத்தான் சொல்ல வேண்டியது அதனால சத்திய கட்டத்தில் தான் புதுசா இருக்கு இல்லையா சொல்லவே கூடாது சத்தியமா இருக்கணும் புதுசு சொல்லக்கூடாது சொல்லவே கூடாது இல்லையா அப்படின்னு சொன்னாங்கன்னா பழசுங்கிறதுக்காக ஒண்ணா புதுசுங்கிறதுக்காக ஒண்ணா என்னவா அந்த பயசெல்லாம் அனுப்பிச்சு திரும்பி திரும்பி சொல்றேன் பயசெல்லாம் கத்தி இவங்க சூறு எறிவீங்க சூறு எறிவீங்கிற திருடக்கூடாது புதுசு சொல்லக்கூடாதுங்கிறதும் பயசு எல்லாரும் பணத்தையும் லஞ்சத்தை வாங்கிட்டு அவருக்கு வாங்குறேன்னு அத்தனை பேர் எவ்வளோ 4 பேர் லஞ்சம் வாங்கிட்டு பேசிட்டு இருந்தாப்பா இப்ப ஜனங்கள் ஒத்தன் பெருசலாக கிடையாது லஞ்சம் வாங்க கிடையாது வந்துருந்தது நம்மளுக்கு டெமோக்ரஸி வந்துட்டு என்ன பண்றோம் டெமோக்ரஸி வேற எதுவும் இல்ல அதனால இப்ப வந்துட்டு இருக்கோம் அதனால என்ன பெருசலப்படாது சொல்லவே கூடாது இதெல்லாம் பழையாடும் பழையோடு நான் எல்லாம் மாறிட்டோம் எல்லாம் மேல முன்னு கொஞ்சம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு நேற்று பார்த்தா நேற்றுமே ஒரு தோன்றது நான் திரும்பி பழைய பரிசு இருந்து இருக்கிறதுல இப்படி தோன்றது சரியா அவரும் சொல்லிட்டு நான் பார்த்து நான் என்ன கேட்கறது வரான்னு இருந்தாலே நானும் சொல்லிட்டு இருக்கேன் இதெல்லாம் பரிசு பரிசுன்னு அவகாட்டும் சொல்லிட்டு இருக்கோம் பயசாவது புதுசாவது பயசா எது உண்மை நமக்கு எது பிரயோஜனம் எதிர வந்து 10 ரூபா எதிர வந்து கெட்ட நடப்பையோ அனாச்சாரமோ இப்படி எல்லாம் கடுவில் வராம இருக்கோம் அந்த காரியம் நமக்கு புதுசா இருந்தாலும் சரி பயசா இருந்தாலும் சரி இன்னும் புதுசா இருந்தாலும் சொன்னா இது நல்ல கருத்துக்கு இருந்தானா அதையும் நம்ம எடுத்துக்கோம் அதனால புதுசல்ல புதுசெல்லாம் நிறைய எடுத்துக்கோம் வந்தாலும் சொல்லுவேன். அதுக்காக பயசுங்கிறதுனால எதிர்ப்பாலும் சொல்லணும்னு சொல்றது பயசுங்கிறதுக்காக எல்லாம் சொல்லிட்டு வராவா அப்படின்னு பயசுங்கிறதுக்காக ஆசைப்பட்டு சொல்லிட்டு வரா அதை காட்டக்கூடாது அப்படின்னு என்ன பயசு இல்லை அதான் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது அதான் பெரியவரெல்லாம் என்ன காளிவாசனா அதான் இருக்கேன் புராணம் கீழ வசாசம் நவீனமத்து பிரதலம் நோக்கம் சங்கப்பரீட்சி அன்னிபரப்பதுன்ட்டு முறை பரப்பிருக்கே இருக்கு பழசுங்கிறதுக்காக எல்லாம் சரியும் சொல்ல முடியாது பூசுங்கிறதுக்காக எல்லாம் சுத்தம் சொல்ல முடியாது அகிலம் நவக்கம் நவீனமத்து பிரதலம் நவக்கம் பூசுங்கிறதுக்காக எல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது பூசலும் நல்லது இருக்கும் பழசிலும் நல்லது இருக்கும் எதுனா அது வந்து கரிசுக்கு எது நமக்கு சேவமோ அதை நம்ம இருக்கணும் செய்கிற பழசுன்னு பூசணும் கேரக்கிட்டு சொத்துன்னு எல்லாம் பழசுன்னு சொல்லிடுவான் எல்லாரும் கேட்டுவாங்கிறதுக்காக இப்படி பிரச்சாரம் பண்றான்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் அப்படி சொல்லிட்டு இருக்கா சாமான்யில் ராஜவர்த்த பிரச்சாரம் பண்ற எல்லாரும் ஏதோ அடிக்கடி சொல்லிட்டு வராங்க உங்களுக்கு
என்ன அபிப்பிராயம் சொல்ல இந்த பழசாது புரியாது இதெல்லாம் ஒண்ணு வந்தா எது நல்லதுன்னு சொல்றதோ அந்த காரியத்தை நான் செய்யணும். அதனால இப்ப இந்த சம்பந்தமா எடுக்க வேண்டியது முதல்ல பணத்துக்கு சரின்னு தயார் பண்ணணும். அப்புறம் ஸ்கூல்ல போய் கல்யாணம் இந்த ரெண்டு கிளாஸ்ல வைக்கணும். ஒரு தடவை பையன் எடுத்துக்கலாம்னா அந்த மாதிரி குழந்தைகள் அபியாசம் பண்ற காலத்துலயே அதே மாதிரி நிலைமையை நாம் சூழ்நிலை பண்றதுக்கு நம்ம எல்லாம் மனசுல அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சாமானிய பண்ண வேண்டிய விஷயம் நின்றுக்கிறவெல்லாம் நினைச்சா கூட போறோம். ஒரு திருநெல்வேலி நாலு பேரையாவது பேர் பண்ணலாம். ஆனா வரமுதல் ரசிக்கிறதா இனிமே இந்த காலத்துல நமக்கு இந்த காலத்துல எல்லாம் அநேகமா மாறி போச்சு. வாகனங்கள், என்ன சௌகரியங்கள், ஆகாரங்கள், விவகாரங்கள் இதுமாதிரி எல்லாம் மாறி போச்சு. மாறி போன காலத்துல நம்மால எல்லாத்தையும் அடியோடு சீர்படுத்துறது முடியாது. எத்தனைக்கும் நடக்காது காரியங்கள். அதனால நான் காரியம் லோக காரியம் நடந்துருக்கணும். அதுல இவ்வளவு காரியம் நடக்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி சில பேரை அந்த உண்மையான நிலையில சில பேர் இருக்கும்போது அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணணும். ஆனா அவர் இறங்க இருந்த அளவு அதை பார்த்து அது நல்லது நமக்கு தெரியலே துக்கப்படுறோம் ஒரு துக்கமாக விட்டு இருந்தானா. அப்போ ஆனா நம்மளால முடிஞ்ச சமயத்துல நாமும் அந்த வழியில் சேர்ந்து நாம் சேமத்தடையலாம். அதனால குருபக்தி தெய்வபக்தி இதுக்கு மூலமான சாஸ்திரம் அந்த சாஸ்திரத்தை குருகுல முறையில கொஞ்சமாவது அபியாசம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகத்துக்காகத்தான் இன்னைக்கு குருபக்தி தெய்வபக்தியை பத்தி சொல்லணும்னு நம்ம ஆசைப்பட்டேன். அது சொல்லிட்டே இருந்தா எனக்கும் தெளிவு விடுறது. அதனால நிறைய வீட்டுன்றா சொல்ல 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 நமக்கும் தெளிவு வருது. இருந்தோம் கண்டிப்பா நினைக்கிறதே இல்லை. அரங்கத்தில் இருந்து கேட்கறாங்கன்னா அது சொல்றது பண்றது சொல்லப்போனா நமக்கும் இருக்கிற சந்தேகம்னா கொஞ்சம் நிமிஷம் அலசி அலசி சுத்தம் வருது. அதனால நீங்க எல்லாம் வந்து எனக்கு இன்னும் சுத்தப்படுத்தி கொடுக்குறது அது வந்து பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரியவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹா. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹா. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ.
பிரம்மண்ய போஷகாய நமஹா, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹா, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹா, கைலாச சிகரவாசாய நமஹா, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹா, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹா, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹா, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹா, சர்வ பாபஹராய நமஹா, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹா, பக்தார்ப்பிததன ஸ்வீகர்த்ரே நமஹா, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹா, சர்வசாஸ்திரகம்யாய நமஹா, சர்வலோக பிதாமஹாய நமஹா, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹா, பிரம்மண்ய போஷகாய நமஹா, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹா, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹா, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹா, சர்வஜ்ஞாய நமஹா, சர்வசராச்சர வியாபகாய நமஹா, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹா, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹா, அபயஹஸ்தாய நமஹா, பயாபஹாய நமஹா, யஜ்ஞ புருஷாய நமஹா, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹா, யஜ்ஞ சம்பன்னாய நமஹா, யஜ்ஞ சஹாயகாய நமஹா, யஜ்ஞ பலதாய நமஹா, யஜ்ஞ பிரியாய நமஹா, உபமான ரஹிதாய நமஹா, ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹா, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹா, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹா, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹா, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹா, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹா, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹா, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹா, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹா, கனகாபிஷிக்தாய நமஹா, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹா, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹா, மூக வாக்தான நிபுணாய நமஹா, நேத்ர தீக்ஷாதானாய நமஹா, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹா, கான ரசப்ரியாய நமஹா, பிரம்மஜானோபதேசகாய நமஹா, சகலகலா சித்திதாய நமஹா, சாதுர்வர்ண பூஜிதாய நமஹா, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹா, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹா, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹா, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹா, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹா, பாதயாத்ரா பிரியாய நமஹா, நானாவித மத பண்டிதாய நமஹா, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹா, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹா, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹா, தர்சனானந்தாய நமஹா, அத்வைதானந்த பரிதாய நமஹா, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹா, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹா, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹா, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹா, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹா, ராமகதா ரசிகாய நமஹா, வேத வேதாங்க ஆகமாதி சகலகலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹா, ஹிருதய குஹாசயாய நமஹா, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹா, கேதாரேஸ்வரநாதாய நமஹா, அவித்யாநாசகாய நமஹா, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹா, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹா, லிங்கஸ்வரூபாய நமஹா, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹா, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹா, ஜிதேந்திரியாய நமஹா, சரணாகத வத்சலாய நமஹா, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹா, டமருகநாத வினோதாய நமஹா, விருஷபாரூடாய நமஹா, துர்மத நாசகாய நமஹா, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹா, மிதாஹாராய நமஹா,
மிருத்யு மோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அத நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே
கோயில் குண்டையும் பெருமான் திருப்பெரும் துறையுறை சிவனே எந்த ஏசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அண்ணனடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே நெட்டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனைக் காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலை மகள் காண திருச்சிற்றம்பலம் பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.